வெல்கம் டு அஸ்மாஸ் கிச்சன். எல்லோருக்கும் பிடிச்ச மதுரை பன் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மைதா 1/2 கிலோ, உப்பு 1 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன், தண்ணி 200 ml, ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ மைதா மாவு கூட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 200 ml தண்ணி சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். சிலர் முட்டை பால் எல்லாம் சேர்ப்பாங்க, நான் அப்படி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் தடவி 1 to 2 மணி நேரம் ஈரத்துணி போட்டு மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் கழித்து மாவை நல்லா திரட்டி உருண்டை போட்டு மீண்டும் எண்ணெய் தடவி ஒரு 1/2 மணி நேரம் மூடி வைக்கலாம். அடுத்ததாக மாவு உருண்டையை எடுத்து சப்பாத்தி கட்டையால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக நீட்டிக்கலாம். நீட்டின மாவை வீடியோவில் காட்டுற மாதிரி மடித்து விடுங்க. உங்களுக்கு சப்பாத்தி கட்டையால் நீட்ட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வீசிக்கலாம். வீசுறது எனக்கு தெரியாது, அதனால நான் சப்பாத்தி கட்டையால் நீட்டிக்கிறேன். அடுத்து தவாவை அடுப்பில் வச்சு சிறிது எண்ணெய் விட்டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம பன் பரோட்டாவை போட்டு எடுக்கலாம். நல்லா எண்ணெய் விட்டு 2 சைடும் வேகிற மாதிரி திருப்பி விடுங்க. பரோட்டா ப்ரௌன் கலருக்கு மாறினதும் எடுத்து கைகளால் நல்லா தட்டி விட்டு எடுங்க. அவ்வளோதான், டேஸ்டான பன் பரோட்டா ரெடி. வியூவர்ஸ் மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.